அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் மே மாதம் 27ஆம் தேதி எந்த மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும், 5க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கட்டாயம் கனமழை பெய்யக்கூடுமா எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை கொட்டி தீர்த்துள்ளது. குறிப்பாக ஒரு சில மாவட்டங்களில் ஆலங்கட்டி மழை பெய்துள்ளது. நேற்றைய நாட்கள் பார்க்கும்போது தருமபுரி, கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் சூறாவளி காற்றுடன் கனமழை கொட்டி தீர்த்துள்ளது. இன்றைய நாட்கள் பார்க்கும்போது 5க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கட்டாயம் கனமழை பெய்யக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி தென் இந்திய பகுதியில் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி மற்றும் வெப்பசலனம் காரணமாக தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஒரு சில இடங்கள் இடியக்கூடிய கனமழையும் ஒரு சில இடங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக மே மாதம் 27ஆம் தேதி இன்றைய நாட்கள் நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், சேலம், கள்ளக்குறிச்சி மற்றும் திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். மே மாதம் 28ஆம் தேதி நாளை நாட்கள் தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஒரு சில இடங்கள் இடியக்கூடிய கனமழையும் ஒரு சில இடங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும். வரும் 29 மற்றும் 30 ஆகிய தேதிகளில் தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஆங்காங்கே லேசமான மிதமான மழை பெய்யக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நிறைய ஒரு சில பகுதிகள் லேசமான மிதமான மழையும் அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலை 40 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலை 28 டிகிரி செல்சியஸ் இருக்கக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் மீனவர்களுக்கு எந்தவிதமான எச்சரிக்கையும், நாளை நாட்கள் மீனவர்களுக்கு எந்தவித எச்சரிக்கையும் கொடுக்கப்படவில்லை என தற்போது மீனவர்களுக்கு மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது. ஆகையால் இன்றைய நாட்கள் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்கள் சூறாவளி காற்றுடன் 45 கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்றுடன் கனமழை கொட்டித்திருக்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக 10க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கனமழையும் ஒரு சில மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் முதல் தமிழகத்தில் மே மாதம் 30ஆம் தேதி வரை, ஆகையால் தமிழகத்தில் மே மாதம் 30ஆம் தேதி வரை கட்டாயம் தமிழகத்தில் கனமழை நீடிக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். ஜூன் மாதங்களில் பருவமழை தொடங்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.